ஹாய் ஹலோ வணக்கம். திஸ் இஸ் யுவர் ஃபேவரட் ஜாலி சர்ப்ரைஸ் கல்வாஞ்சிகுடி. நாங்கள் இன்னைக்கு எருவில் சிவபுரத்தை நோக்கி போகிறோம். இதனடா வளமைக்கு மாறா கேஎஃப்சி பாக்கெட்டோட நிற்கேன்னு பார்க்கீங்களா? இது என்ன சொல்கிறேன், நம்மட இனிய ஒரு முக்கியமான தருணங்களை ஸ்பெஷல் ஆக்குற ஒரு வகையான உணவு பொருள். சரி, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையில நல்லா இருக்கும். நாங்கள் இப்போ எதுக்காக போகிறோம்னு சொன்னால், 5வது வெட்டிங் அனிவர்சரியை கொண்டாடி கொண்டு இருக்கிற தவக்குமார் தினிஷா அவங்கள சிறப்பிக்கிறதுக்காக தான் அவங்களோட கணவர் எங்களை அனுப்பிச்சிருக்க. என்னன்னு சொன்னால், அவர் கேடு கொண்ட விஷயம், அவங்களை கொஞ்சம் ப்ராங்க் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் அவங்களுக்கு சந்தோஷப்படுத்தி கேம்ஸ் அப்படி என்று செய்யணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அவங்களோட ஆசை நிறைவேற்றி வைக்க வேண்டிய ஜாலி சர்ப்ரைஸில் கடமை தானே. ஸோ தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜாலி சர்ப்ரைஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். தினிஷா அப்படி என்ன தினிஷா அவங்களோட வீடா என்னண்டா தவக்குமாரும் கூட இந்த சிவன் கோயில் ரோடுக்கு முன்னுக்கு ஒரு வீடு ஒன்று கட்டுப்பட்ட மாதிரி இருக்கு. வீடு ஒன்று கட்டுப்பட்டு இந்த மதில் ஒன்றும் இல்லாம கிளீன் இல்லாம துப்புரவு இல்லாம இருக்குதா? உங்களோட வீடு தானே? அப்படிதான் நீ சொன்னாங்க. யோகேஸ்வரன் தவக்குமார். ஓ, தொங்கல். ஆமா, அந்த ஏரியா நீங்க எல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. என்ன விளக்கம் வேண்டா, எங்களை இன்ஸ்பெக்ஷனுக்கு விட்டுருக்கு. இல்ல அப்படிதான் பேர் வந்துரு, யோகேஸ்வரன் தவக்குமார். இப்ப ஓ அப்ப அப்ரஹாம் நீங்கனா அப்துல் கலாம் யோகேஸ்வரன் தவக்குமார் வந்துருக்கு. ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. காலையில விசாரிப்போம் அதுல சொல்லிருக்காங்க. ஆனா பக்கத்துல இருக்கிறாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. எங்களை நேரடி இடத்துக்கு போய் பார்த்துட்டு உங்கள்ட்ட ஒரு அறிக்கை வழி எங்களை ரிப்போர்ட் பண்ண சொல்லிருக்காங்க. நீங்க வீடு கட்டிட்டீங்க ஃபுல்லா. நான் கேட்டேன், ஒன்றில் நீங்க அங்க போயிட்டு இப்படி போகணும், இல்லாட்டி அதை கிளீன் பண்ணி கொஞ்சம் இருக்கேன். நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. எங்களுக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லி கண்ணால இருக்கு தானே, அதனால எங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் நிறைய வீட்டுக்கு போய் என்ன விளக்கம் பண்ணி ரிப்போர்ட் நாங்க கொடுப்போம். A few moments later. இப்ப எல்லாம் கடும் சீரியஸ் தானே அக்கா. இப்ப டெங்கு எல்லாம் கடும் அபாயமா போய் கொண்டு நாங்க பார்த்துதான் வாரம் கொஞ்சம் கிளீன் இல்லாம கிடக்கு. என்ன செய்ய போறீங்க? 2000 years later. எவ்வளவு நாளைக்குள்ள செய்வீங்க? எங்களுக்கு கொண்டு எழுதி தந்தீங்களா? நம்பரையும் எடுத்துட்டு எழுதி தந்தீங்கன்னு சொன்னா நாங்க அதையும் கொண்டு ரிப்போர்ட் பண்ணிடுவோம். எங்கட இது முடியுது. நீங்க எவ்வளவு நாளைக்கு கொண்டு வந்தா வெளியே உங்கள்ட்ட சைன் பண்ணிட்டு போட்டு அதுக்குள்ள நீங்க முடியாட்டி அடுத்த கட் ஆக்ஷன் என்ன கோர்ட்ல போடுவாங்களே, என்ன செய்வாங்க? சீரியஸ் அசம்பவத்து தேக்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. 3 நாளா 4 நாளா ஏதாவது ஒன்று சொன்னாங்க. ஒரு கிழமை டூ மச்சக்கா. ஏனண்டா 2 to 3 days தான் எங்களுக்கு சொல்லப்பட்ட டைம். அதுக்குள்ள பார்த்து எல்லாரையும் கம்ப்ளீட் பண்ணணும். ஃபைன் ஒன்று வந்துருக்கு 7343. முதலேமா இப்ப ஃபைன் எல்லாம் இல்ல, டிராபிக் ஃபைன் வந்து எல்லாமே போட்டிருக்காங்க. எழுதிட்டாங்க 2 days டைம் உங்களுக்கு அவகாசம் தரேன். அப்படி இல்ல அடுத்த கட்டத்துக்கு போ. ஏதாவது சொன்னது இல்ல தரேன் எடுத்துட்டு வர பில் புக் என்ன செய்வோம்? ஏதாவது ஒரு One eternity. அரசாங்கத்துல நிலைமை தெரியும் தானே உங்களுக்கு? இப்ப நிலைக்கு ஏன்னா எங்களை அனுப்பியிருக்கிறாங்க, எங்களை ரிப்போர்ட் பண்ண சொல்லி அனுப்பிருக்காங்க. ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போயிட்டு இருக்கல. கூட ஓட்டோ டிரைவர் தான். நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நம்ம 2 பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். இந்த டர் வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. கார்பெட் மாட்டேன். நான் பில் புக் எடுத்து வரட்டுமே, அரேஞ்ச்மெண்ட் சரி. அதுல காஃபே அது பண்ணுங்களேன். ஒரு காஃபே வைக்க வேணாம். இது இனி நாங்க வர மாட்டோம். நாங்க வந்ததுக்கு எனக்கு ஓட்டோ சார்ஜ் தரணும். அடுத்தது இங்க மட்டும் இல்ல, களுவாஞ்சிக்குடி ஏரியா எங்க டீம் வேற இடத்துலயும் போயிருக்கு. இந்த ஏரியாவில என்ன போட்டுருக்காங்க? என்ன விளக்கமானு சொன்னா, இது செய்யுது படல ஃபுல்லா அடப்படாம வீடு மட்டும் கட்டி நீட் இல்லாம இருக்கு. என்ன செய்வோம்?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. பயப்பட வேணாம். அங்க பாருங்க just ஒரு prank. நீங்க வாங்க வெளியில வாங்க வாங்க. ஒன்னும் யோசிக்காதீங்க. நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு மட்டும் சொல்லிடுங்க. எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு மட்டும் சொல்லிடுங்க. அவ்வளவுதான். அதெல்லாம் எங்க தான் அவர் எங்க தான் டவுட் வந்து நிஷாக்கா என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் உங்களுக்கு? வெட்டிங் anniversary. வெட்டிங் anniversary. விஷ் ஹாப்பி வெட்டிங் anniversary. Thank you. ஓகே இதை வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஹார்ட், green heart. சரியா? இந்தியா உங்களுக்கு 5வது வெட்டிங் anniversary சொல்லி கேள்விப்பட்டேன். உண்மையாவா? சரி 5வது வெட்டிங் anniversary செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி ஜாலி சர்ப்ரைஸ் களவாஞ்சிக்குடியில இருந்து வரோம். சரியா? அப்ப இந்த சர்ப்ரைஸ் ஒரு பிராங்கோட ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. எனக்கு அறிவுறுத்தல் தரப்பட்டிருந்துச்சு. அதை பயந்துங்க. எப்படி ஃபீல் பண்ணிருந்தீங்க? பிராங்க கொஞ்சம் பயந்துட்டீங்களா? அது சரி. ஓகே ரைட். மைண்ட் கேட்ட பரவாயில்ல தான் பயந்துட்டீங்க. 3 நாள் லீவ்ல நீங்க 3 நாளைக்கு தான் கஷ்டம் அந்த பையனு. சரி ஓகே சரி. இதெல்லாம் யாரு எங்களை ஹையர் பண்ணிப்பாங்க? யார் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க? எங்க வீட்டுக்காரர் தான். உங்களோட வீட்டுக்காரர் எங்க இருக்கிற? கட்டார்ல இருக்கு. கட்டாட்ட பேர் என்ன? தவக்குமார். தவக்குமார். வேற யாருமே இல்லையா அவங்களுக்கு? வேற இருக்காங்க, தம்பி இருக்காங்க, தேவர் இருக்காங்க. ஆனா அவர் தான் செய்திருப்பாரு. எத்தனை வீதம் சொல்றீங்க? அவர் தான் தவக்குமார். 100 வீதம். 100 வீதமா? ஐயோ சரி ஓகே ரைட். நான் ஒவ்வொரு கிஃப்டா தாரேன். ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களுக்கு இனிப்போட ஸ்டார்ட் பண்ணணும் நாள்னு சொல்லிட்டு இதை கொடுக்க சொல்லி சொன்னாங்க. சரி இப்ப தவக்கு உங்களோட கணவர் தான் இந்த சர்ப்ரைஸ் ஒழுங்குபடுத்திருக்கிறாருன்னு சொல்றீங்க. தம்பியும் இருக்கிறாங்க ஆனா அவங்க செய்யலன்னு சொல்றீங்க. அப்படியா? ஒருவேளை தம்பி செஞ்சிருந்தா என்ன செய்யுது? வாய்ப்பு இல்லையா? இல்ல. ஷூரா இல்லையா? அக்காட கல்யாண anniversary இன்னைக்கு ஒரு இதை கொடுத்துடுவோமே சர்ப்ரைஸ் தம்பி நினைச்சுக்க மாட்டேடா? அப்படி இல்ல. இல்ல இல்லையா? ஷூரா? சரி பாபம். சரி அடுத்த இன்னொரு ஃப்ரூட் பாஸ்கெட் வந்து உங்களுக்கு. குட்டி போவாமா இங்க வாங்க. அம்மா கிட்ட வந்து அம்மா இன்னைக்கு அம்மாக்கும் சரி அம்மாக்கு அப்பாவுக்கும் சரியா? நீங்க பிறகு 5 வருஷத்துக்கு நடந்த கல்யாணத்துக்கு சரியா? நீங்க போனீங்களா? அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்டேன்? இத்தனை பேர் இருக்காங்களே கேட்க கூடாதா? இல்லையா? யாரு இருப்பாங்கம்மா தெரியுமா? பிள்ளைக்கு யாருன்னு தெரியுமா? நான் படிக்கல. குழந்தை போய் சொல்லாது. குழந்தையும் தெய்வமும் ஒன்று. மாம்பழம் மாம்பழம் மைகோவா மாம்பழம் மாமிரந்த மாம்பழம் அப்பாவுக்கு 2 அம்மாவுக்கு 2 எனக்கு மட்டும் 1 எல்லாம் சேர்ந்து. ஓகே தினிஷா நீங்க சொல்லுங்க. ஒருவேளை உங்களோட கணவர் தானே செய்திருப்பாரு. உங்களோட கணவரை பத்தி உங்களுக்கு அது 5 வருஷம் முடிஞ்சிருக்கு சரியா? இது என்ன சொல்ற பர்த்டே இல்ல இன்னைக்கு உங்களுக்கு வெட்டிங் anniversary. 5 வருஷத்துக்கு முதல் நீங்க 2 பேரும் உங்களோட திருமண பந்தத்துல இணைஞ்சிருக்கீங்க. அந்த 5 வருஷத்துல நிறைய மெமரிஸ் இருக்கும், எக்கச்சக்கமா இருக்கும். அதுல ஒன்றை இழுத்து விடுங்களேன். என்ன கறி சமைச்சு தந்தாரு? என்ன கரையும் வகைப்பீங்க சொல்லுங்களே. கறிதானே ஸ்பெஷல். இப்ப உங்களோட வெட்டிங் anniversary-க்காக ஸ்பெஷலான ஒரு ட்ரீட் ஒன்று வரப்போகுது. இது என்னன்னு நீங்க உள்ளுக்குள்ள கையை விட்டு பாருங்க. மணந்து ஃபர்ஸ்ட் பிடிங்க. இதை பிடிங்க. என்ன இருக்கு பண்ணு? ஸ்மெல் பண்ணி பாருங்க என்ன இருக்கு பண்ணு. என்ன எடுங்க. உள்ளுக்குள்ள கையை விட்டு எடுங்க. என்ன இருக்கு பண்ணு? பாம்பு இது வர போகுதோ? இது கேப்சி. கேப்சிமா? ரைட். கொடுங்க. ரெண்டு கையில கொடுங்கம்மா. சரி ரைட். ஓபன் பண்ணுங்க. ஓபன் பண்ணி பாருங்க. என்னது? சாரியா? இருக்கு மணி. விருப்பம் உண்டு. அதுவும் கேரளத்து பையங்களையும் சாரி வந்துருக்கு. ஏதோ இருக்கு. அப்ப சொல்லுங்க யார்கிட்ட கேட்டீங்க? ஹஸ்பண்ட். அது சரி. அப்படி தூக்கி போடுங்களா மேல பாப்பா.
அப்ப கணவர் தான் நண்டு உறுதி அழிச்சிட்டீங்க போல. சரி, இப்பவே உடைச்சிடுறேன். உங்களோட கணவர் தான், உங்களோட அன்பு கணவர், ஆசை கணவர், பாசமி கணவர் தான் தவக்குமார் அவர்கள் தான் இந்த சர்ப்ரைஸ அரேஞ்ச் பண்ணிருக்கிறார். எதிர்பார்க்கலையா? இல்ல, எதிர்பார்க்கவே இல்லையா? இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சர்ப்ரைஸ். சரி, உங்களோட கணவர் இப்படி செய்வாருன்னு நீங்க எதிர்பார்க்கல. இல்ல. சரி, கணவருக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த தருணத்துல? என்ன சொல்றது? சொல்லுங்க. ரொம்ப நல்லவர். அப்படியா? நல்ல பாசமா இருப்பார். நல்ல பாசமா இருப்பார். இவ கொஞ்ச நேரம் சண்டை வந்தாலும் பிறகு தங்கன சமாதானம் ஆயிடுவார். யாரு சண்டை போடுற கூடுதலா ரெண்டு பேருக்குள்ளே? என்னடா சண்டை? உங்களால சண்டை சமாதானம் அவர் ஆகுற. சரி, நீங்க கேட்டதெல்லாம் வாங்கி தருவார். அழகான குட்டி பெண் குழந்தை முதலாவது அப்படி கிடைக்கிற பெரிய வேற உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சந்தோஷமா இருக்கு இந்த குடும்பத்தை பார்க்க. யாரு குட்டி பொண்ணு? குட்டி பொண்ணு யாரு? யாரு இந்த குட்டி பொண்ணு? சந்தோஷமா யாரு இந்த குட்டி? குட்டியோட பேர் என்னமா? ஓகே, சந்தோஷமா? ஹாப்பியா? ஹாப்பி. ஓகே, ரைட். சரி, எப்படி ஃபீல் பண்ணீங்க இந்த சர்ப்ரைஸ்? ஹாப்பியா இருக்கா? உண்மையிலே சர்ப்ரைஸா? உங்களை கொஞ்சம் பிராங்க் பண்ணி போட்டு கொடுக்கணும்ன்றதா அவரோட ஆசை. அவங்களுக்கு ஐடியா எல்லாம் வந்து அங்க வீடு இருக்கு இப்படி எல்லாம் சொன்னீங்கன்னா நம்பிடுவாங்க, போங்க அப்படின்னு செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரியா? நானும் திருப்பி கேட்டேன் செய்யணுமான்னு சொல்லி. இல்ல, செய்து பாப்போமே ஒரு சின்ன இதுக்காகன்னு சொல்லி சொன்னாங்க. சோ அது மாதிரியே செய்தோம். சரி, இதே போல எப்பவுமே சந்தோஷமாகவும் நிறைஞ்ச ஆயுளோடையும் எந்த குறைவும் இல்லாம நீங்க வாழணும்னு சொல்லி கேட்டு உங்களோட கணவர் சார்பாகவும் இங்க இருக்கிற உங்களோட சொந்தங்கள் சார்பாகவும் உங்களோட ஜாலி சர்ப்ரைஸ் சார்பாகவும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கொள்றோம். ஓகே, தேங்க்யூ. பாய் பாய். என்பது நமக்கு சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான், சுத்தம் உள்ள வீடுதான். சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான். சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான். உலாவும் நிலாவில் வெள்ளை அடிக்கலாம், எங்கேயும் எப்போதும் சுத்தப்படுத்தலாம். Much later. No!